என்ன பண்றான் ஷூக்கு பக்கத்துல உட்காந்துக்கிட்டு? டேய் டேய் டேய், எதுக்குடா ஷூவா கடிக்கிற? கடிக்காதடா. நீ சொல்லிட்டல்ல அப்படின்னு வேகமா கடிக்கிறாரு. அப்படிதான் போ போ வேகமா போ. என்ன ஆமா மாதிரி போயிட்டு இருக்க? போ வேகமா. அச்சோ வலிச்சு இருக்குது. எஸ்கேப். தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு. இப்போ நீ எதுக்கு வாயை பொளந்து வச்சுட்டு உட்காந்துருக்க? அந்த முருகு போட்டதுல இருந்து 2 முருகு எடுத்து போடணும் தான். எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு. ஆஹா எல்லாரும் வந்து சாஞ்சிட்டாங்க. நம்ம தான் லேட்டா கம்மக்கம்மா போய் நம்மளும் சாஞ்சிட விடத்தான். ஆஹா மாங்க போய் மரத்துல போய் திரிக்கிறா. பிச்சுக்கிட்டு போயிட வேண்டியதான். வா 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 வந்துரு வந்துரு. ஏய் என்னடா இது எட்டப்படுது? ஐயா கடிச்சிக்கிறா. கொண்டு போய் பீட்டிக்கு சாப்பிட்டு எங்க பிள்ளைங்க எல்லாம் பயங்கரம். இவனால என் தூக்கமே போச்சு. இருறா அவனை கொண்டு போய் குப்பத்துல போட்டாதானே எனக்கு நிம்மதி. அதுக்கு என்ன தர நீ திரும்ப